ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு ஸ்ரீமாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம ப்ரெட்டை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக் பண்ணி பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, ப்ரெட் பக்கோடா செஞ்சு பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அதுக்கு 5 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி தண்ணியில் முக்கி தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்துருங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா பிசைஞ்சிருங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் பொடியை நறுக்கி வச்சுருக்க ஒரு 4 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கொத்தமல்லி இலைகள் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை 3 சேர்த்துடலாம். இப்போது பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கினதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருங்க. இப்போது இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சிருங்க. சப்போஸ் உங்களுக்கு மாவுக்கு தயிர் பத்தலைன்னா தண்ணி சேர்த்துறாதீங்க. கூடவே கொஞ்சமாக தயிர் திருப்ப சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி சேர்த்து பிசைஞ்சிடக்கூடாது. பாருங்கள், நமக்கு பக்கோடாக்கான மாவு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி உள்ளே போட்டுடலாம். நீங்கள் வடை மாதிரி வேணும் அப்படின்னாலும் வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் அதுவும். பாருங்கள், இது போல் எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். ரொம்ப நிறையா போட்டுறாதீங்க. போட்டுட்டு இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக பொரிச்சிடுங்க. எல்லா பக்கமும் நல்லா ஒரே மாதிரி கலராக கோல்டன் ப்ரௌன் கலராகவும் ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க, நமக்கு பிரெட் பக்கோடா தயாராகிடுச்சு. இப்போ இதே போல் எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ ரொம்பவே மொறுமொறுன்னு இருக்கக்கூடிய பிரெட் பக்கோடா தயாராகிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்காக உங்கள் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஸ்ரீமாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.